ஹலோ காய்ஸ், நான் சுரேந்திரன். நம்ம சேனலுக்கு விளைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு புது vlog. ஸோ என்ன vlog அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மோட்டோ vlog கிளிப் வந்துட்டு வரும். ஓகேங்களா, நான் வந்துட்டு ட்ரை பண்ணேன் மோட்டோ vlog பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி ட்ரை பண்ணேன். ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி மைக் செட்டப் வந்துட்டு எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரிலாம் வரல. ஓரளவுக்கு மைக் செட்டப் வந்துட்டு இருக்குது. 2 மைக் யூஸ் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மைக் ஹெட்செட் மைக் ஒன்று, அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு கிளிக் மைக் மாதிரி இருக்கும்ல அந்த மைக் யூஸ் பண்ணேன். நார்மல் ஹெட்செட் மைக் தான் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு, அதனால் அதேவே யூஸ் பண்ணிக்கிட்டேன். சரி, ஓகே. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நினைக்கிறேன். வண்டியில் எவ்வளோ பெட்ரோல் இருக்குன்னு தெரியலையே. இருக்கு, பார்த்துக்கலாம். கொஞ்சம் நனைஞ்ச மாதிரி இருக்கு. ஹே காய்ஸ், செஞ்சுருக்கு. ஓகே, ஸோ சொல்லவே இல்லை, இன்ட்ரோ அப்போயே கொடுத்துட்டோம். இன்றைக்கி சின்ன மோட்டோலாம் கிளிப் மட்டும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி இந்த க்ளவுஸ் பார்த்தீங்கன்னா, இந்த க்ளவுஸ் கூட நம்மளது கிடையாதுப்பா. இது ஒரு அண்ணா கொடுத்த க்ளவுஸு. க்ளவுஸ் நல்லா இருக்கா? பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது க்ளவுஸு. ஓகே, நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்துச்சு. ஓகே, ரெடியா? லெட்ஸ் கோ. ஐயோ, இந்த க்ளவுஸ் போட்டு ஓட்டுறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குப்பா. அதாவது இந்த த்ராடில் கண்ட்ரோலே வர மாட்டேங்குது. ஏதோ புதுசாக ஓட்டுற மாதிரி இருக்கு. அதாவது எப்படி இருக்குன்னா, புதுசாக கிளச்சு ஓட்டுற மாதிரி இருக்குப்பா. சம்திங் பெட்டர். எந்தளவுக்கு வியூ இருக்குன்னு எனக்கு தெரியல. காற்று பொங்க மாட்டேங்குது. சூப்பராக இருக்குப்பா. ஸோ நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நான் வந்து வியூ வந்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அவ்வளோக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா முடிஞ்சளவுக்கு நானும் பேக் வாங்கி தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ டைம் என்ன அப்படின்னா வந்துட்டு மணி 4 இருக்குன்னு நினைக்கிறேன். டைம் என்ன பார்த்துருவோமா? நம்ம ஃப்ரெண்ட் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் போகிறோம். நம்ம வண்டி ஆஃப் ஆகிடும். தோன்று ஸ்லோ ரேஸ் தான் வச்சுருக்கு. ஐயோ, டைம் வந்துட்டு 4:23, 4:15 ஆயிடுச்சு. இப்போ தான் வண்டி கழுவுனேன், அதனால் ஃபோனை உள்ளே வைக்க வேண்டாம். இந்த க்ளவுஸ் வேறு புதுசாக இருக்குப்பா. ஏன்னா இது வந்துட்டு இந்த க்ளவுஸ் வந்துட்டு நம்ம அண்ணா கொடுத்தாங்க. எனக்கு க்ளவுஸ் போட்டு இது வரைக்கும் பழக்கமே இல்லை. போகணுன்னே நாங்கள் சரிப்போ குளிச்சுட்டு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம மோட்டோ அப்படியே இப்படியே கிளம்ப வேண்டியதான். எனக்கு வாய்ஸ் எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. ஏதோ கிளச்சு புதுசாக விடுற மாதிரி இருக்குது, புதுசாக பழகின மாதிரி இருக்குது. இந்த பைக்கில் சுத்தமாக பெட்ரோலும் இல்லை. இதோ நம்மளது motovlog ஃபஸ்ட் டைம் வித் ஃபுல் ஏரோட பர்ஃபெக்டாக இருக்குது. ஐயோ, அங்கே சின்ன பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு வேறு ஒரு மாதிரி இருக்கு. சின்ன பசங்க நிறைய பேர் இருப்பாங்களா? என்ன பண்ணுறது?
வண்டி ஆன்ல இருக்குடா. டிடிஎஃப்லாம் கிடையாது, சும்மா வீடியோ எடுக்க போகிறோம்ல அதனால். ஏங்க இன்னும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு இப்படி. சரி நான் அங்கே போயிட்டு ஹெல்மெட்டில் கழட்டி வச்சுட்டு வந்துடுறேன். ஹலோ. ஏய் வீடியோ எடுத்துட்டு இருக்காடா. ஏய் நீ வேட்டி கழட்டிட்டு வாடா. இங்கே பாருங்க வேட்டி கழட்டிட்டு இருக்கான் மச்சி. இது சும்மா குளிச்சுட்டு போட்டேன். கேமரா பார்த்து சொல்லு. கேமரா ஆன்ல தான்டா இருக்கு. கைஸ் சும்மா குளிச்சுட்டு போட்டேன் கைஸ். நான் காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா நானே பைத்தியக்காரனாக தான் இருப்பேன் மச்சி. மச்சி போகுமா? வீடியோ ஆன் பண்ணிட்டியா? போலாமா? எது வழியே போகலாம்? வேறு ரூட்லேயே போயிடலாம்ல, பைபாஸ்லாம். இங்கே பாரு. ஏங்க என்னை விட்டுட்டு இவன் மோட்டோ விளாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உர்ரா. ஓகே போகலாம் மச்சி. லெட்ஸ் கோ. எங்கே எடுக்க? Listen a song for the broken hearted. No silent prayer for the faith departed. And I ain't gonna be just a face in the crowd. You're gonna hear my voice when I shout it out loud. கரெக்டாக மணி வந்துட்டு 6 மணி ஆயிடுச்சுப்பா. ஸோ வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. ஆனால் என்ன ஒரு கவலை அப்படின்னா, வரும்போது அவ்வளோ ஆசாசியாக மோட்டோ விளாக் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் அது இப்படி சொதப்பும் நான் வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா சாம்சங் கேலக்ஸி A21s அது வந்துட்டு வைட் ஆங்கிள் சூப்பராக இருந்துச்சு, அதனால் சூப்பராக எடுத்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மைக்ரோஃபோன் பார்த்திங்கன்னா ஆன் பண்ண மறந்துட்டோம். அது அப்படியே ஃபுல்லாக சொதப்பிடுச்சு. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நானும் அப்படியே விட்டேன். முடிஞ்சால் நான் வந்துட்டு மோட்டோ விளாகில் பார்க்குறேன், அப்படி இல்லைன்னா நான் வீட்டுக்கு போய் வீடியோ என் பண்ணிக்கிறேன்.